single day I'm gonna make something great. That's my way. Hi, hello friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பேபி கேர் தான். ஸோ குழந்தைங்களுக்குலாம் இருக்கிற நெஞ்சு சளியை எப்படி ஒரே நாளில் க்யூர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்துட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற குட்டிக்கு எங்கள் அம்மா செஞ்ச ஹோம் ரெமெடி தான். ஸோ இதனால இது சாப்பிட்றதுனால எதுவும் சைட் எஃபெக்ட் வரும்லாம் ஒன்றுமே இல்லை. இது 100% ஹெர்பலான ஆனது தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு நியூ வீடியோ அப்டேஷன் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். ஸோ இந்த ஹோம் ரெமெடி செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு ஓம இலைன்னு கூட சொல்லுவாங்க வேறு பக்கம்லாம். ஸோ இந்த கற்பூரவல்லி இலை வந்து ஒரு 4 இலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்துட்டு தூதுவாழைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தூதுவாழை இலை வந்துட்டு ஒரு 10 லீஃப் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்துட்டு கொஞ்சம் காம்பெல்லாம் முள்ளாக இருக்கும், அந்த முள்ளெல்லாம் விட்டுட்டு ஒன்லி அந்த இலையை மட்டும் ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்துட்டு நார்மலாக எல்லாருக்கும் தெரியும், துளசி தான். நெக்ஸ்ட் வந்துட்டு இதுவும் காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், வேப்பிலை. ஸோ இந்த வேப்பிலையும் ஒரு 5-6 லீஃப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. நாலு துண்டு இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஹனி எடுத்து வச்சிருக்கேன். தேன் வந்துட்டு இது மிளகெல்லாம் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் உரப்பாக இருக்கும், அதனால ஒரு 3-3.5 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு தான் நம்ம இந்த ஹோம் ரெமெடி செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த கல்லில் வச்சுட்டு இதை எல்லாத்தையும் போட்டு சாறு எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கல் இல்லைன்னா உங்களோட வீட்டில் இருக்கிற மிக்சிலே போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது நல்லா வந்துட்டு தண்ணி விடாமல் நல்லா இடிக்கணும். ஸோ இந்த இலையில் இருக்கிற சாறுவே நல்லா தண்ணி மாதிரி சாறாயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா சாறு வந்த அப்புறமா நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லைனா வடிகட்டி இருந்துச்சுன்னா வடிகட்டியில் போட்டுட்டு இந்த மாதிரி இருத்துருங்க. அதில் இருக்கிற தூசியெல்லாம் வராது, அந்த இலையோட பெரிய இதெல்லாம் வராமல் இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு கிளாஸில் எடுத்து வச்சாச்சு. இது வந்துட்டு 1 இயர் பேபியிலேருந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இது கூட கொஞ்சம் அந்த ஹனியையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேபிஸ்க்குள்ள நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். இது குடித்த உடனே அவங்க வாமிட் பண்ணுவாங்க, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் அந்த குழந்தைங்க வாமிட் பண்ணும் போதே அந்த வாமிட்லேயே எல்லா சளியும் வெளியே வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஹோம் ரெமெடி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போய் அலோபதி ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறத விட இந்த மாதிரி ஹோமியோபதியில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது ரொம்பவே நல்லது, சைட் எஃபெக்ட் இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். See you on next video. Bye friends.